வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலா இயற்கை அங்காடி முசிறியிலிருந்து திருமதி நிர்மலா குப்தா பேசிகிட்டு இருக்கோம். ஹெல்த்தி ரெசிபீஸ், சிறுதானிய உணவுகள், சிறுதானிய டிஃபன் வகைகள், பாரம்பரிய அரிசி, சிகப்பரிசியில் நம்ம சாதம் செய்வது எப்படி, பழைய சாதம் அந்த நீராகாரம் சாப்பிட்டா இப்படி நமக்கு நல்ல பயன் கிடைக்கிது, இது மாதிரி பல விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கோம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு சொன்னால் அலர்ஜி. அலர்ஜின்னா பல விஷயங்கள் பல பேருக்கு அலர்ஜி ஆகும். சில வாசனைகள் பிடிக்காது. சில பேர் பூக்கள் வச்சா கூட எனக்கு தலைவலி வந்துடும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இயற்கையான பல வாசனைகளை விட இப்போ செயற்கையாக பல வாசனைகளை நம்ம இன்ஹேல் பண்ணிகிட்ருக்கோம். மூச்சுக்குள்ளே நம்ம அனுப்பிட்டுருக்கோம். நுரையீரலுக்குள்ளே பல விதமான வாசனைகளை நம்ம அனுப்பிட்டுருக்கோம். காரில் வைக்கிற வாசனை பொருள்லேருந்து ஆரம்பித்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு போடுறது, பாடி ஸ்ப்ரே, சென்ட்டு, அப்புறம் சாமி ரூமில் ஏற்றுற ஊதுபத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள். டியோடரண்ட் அப்படி சொல்கிறோம். சோப்பில் இவ்வளோ வாசனை இருக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி துணி துவைச்ச பிறகு அதுக்கு போடுற ஒரு எக்ஸ்ட்ரா வாசனையூட்டும் பொருள், இந்த மாதிரி நிறைய செயற்கை வாசனைகள், ரசாயனங்கள் அதை நம்ம மேலே சுமத்தப்படுகிறது. நாமளும் ஒரு பெருமைக்காகவோ, அழகுக்காகவோ, ஒரு ஜாலிக்காகவோ, இல்லைன்னா எல்லாரும் வாங்குறாங்க நம்மளும் வாங்கி பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு இந்த மாதிரி செயற்கை வாசனைகளை நம்ம நுரையீரலுக்கு உள்ளே அனுப்புகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கண்டிப்பாக மூச்சு பிரச்சனை, மூச்சு திணறல், மூக்கில் நீர் வடிகிறது, ரன்னிங் நோஸ் சொல்வோம் இல்லைங்களா, அது, ஜலதோஷம், இருமல், மற்ற பலவிதமான இஸ்னோஃபிலியா போன்ற பலவிதமான மூச்சு பிரச்சனைகளுக்கு நாம் சுவாசிக்கிற அந்த செயற்கை வாசனைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. நாப்தலின் பால்ஸ் முதற்கொண்டு சொன்னிங்கன்னா அது எல்லாமே இப்போதைக்குள்ளே வந்தது தான். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வேப்ப இலையெல்லாம் போட்டு வைக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அதே மாதிரி பல விதமான இது நான் பயன்படுத்திகிட்ருக்கோம். இப்போ எல்லாமே இன்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பயன்படுத்திகிட்ருக்கோம். இப்போ லேட்டஸ்ட் வரிசையில் நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னேன், எப்போவுமே பாரம்பரியமாக அதாவது பல ஆண்டு காலமாக வாங்கி கொண்டிருந்த ஒரு டிட்டர்ஜென்ட் சோப். அது ஹேண்ட் வாஷ்க்காக வாஷ் பேஷன் கிட்டேயே வச்சு பயன்படுத்தி கொண்டு இருக்கிற வழக்கம் உண்டு. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சோப்பு வாங்கினா கிட்டத்தட்ட எங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் வரும். ஏன்னா அதில் வாஷ் பண்ணுறதை விட ஹேண்ட் வாஷ் பண்ணுறது மட்டும்தான் ஜாஸ்தி. அந்த மாதிரி அந்த பக்கம் போகும்போது வரும்போது அந்த சோப்பு இருக்கும், அவ்வளோதான் நான் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு புது சோப்பு பிரித்து போட்டோம், தீர்ந்து போச்சு பழசு அப்படின்னு. அந்த சோப்பு பார்த்திங்கன்னா பயங்கர பிரிக்கும் போதே அதே பிராண்டு தான் ஆக்சுவலாக. பயங்கரமான ஒரு ஸ்மெல்லோடு இருந்தது. வாசனைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு நெடின்னு சொல்லுவேன், அந்த மாதிரி இருந்தது. ஏன் இவ்வளோ நெடியோடு இவ்வளோ ஒரு பயங்கர காட்டமான ஒரு ஸ்மெல்லோடு இருக்குதுன்னு நினச்சிட்டு அதில் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுன்னு அந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் அந்த சோப்போட வாசனை ஓவராக இருந்தது. ஆனாலும் அதை எடுத்து வேற எங்கேயாவது வைக்கணும், இல்லைனா அதை கொஞ்ச நாளைக்கு வெயிலில் வச்சுட்டு அந்த ஸ்மெல்லெல்லாம் போன பிறகு வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு, தவிர செய்யலை. அப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு அட்டாக் ஆன பிறகு தான் எனக்கு தோணுச்சு, அன்னெசரியாக கோல்டு. ஏன்னா எப்போவுமே இந்த எல்லாமே மூலிகை சார்ந்த அந்த துளசி, ஹெர்பல், எவ்ரிதிங் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது லைட்டாக அந்த ஜலதோஷம் ஆரம்பிக்கும் போதே அந்த துளசி மாடம் அது அடியில் போய் கிட்ட உட்காந்து அந்த கொஞ்ச நேரம் ஒரு 1/2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, மூச்சு பயிற்சி செய்வது எல்லாமே செஞ்சிட்ருக்கும்போது எதுக்கு இவ்வளோ பயங்கரமாக வந்தது அப்படின்னு யோசித்தேன். அந்த ஸ்மெல்லு தான். அப்புறமா தோணுச்சு, எல்லாருக்கும் வீட்டில் ஒரே நேரத்தில் அந்த காஃப் அண்ட் கோல்டு வருது, முக்கியமாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் அண்ட் அந்த ரன்னிங் நோஸ் நிறைய, அதோட ஜலதோஷம் ஆரம்பித்தது. ஸோ அதை கண்டுபிடிச்சோம். அந்த சோப் எடுத்து வெயிலில் வச்சுட்டு பேசாமல் ஒரு வாரம் கழித்து அதை எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஸோ நம்ம உடம்போட பிரச்சனை எல்லாத்துக்குமே மாத்திரை மருந்து மட்டும்தான் சொல்யூஷன் கிடையாது. புதுசாக நம்ம என்ன பண்ணோம், எதனால இது ஆனது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ பெருமைக்காக பலவிதமான வாசனை பொருட்களை சேர்த்து கொள்வது அல்லது சுவாசித்து கொண்டே இருக்கிறது கூட உடம்புக்கு, மூக்குக்கு, நுரையீரலுக்கு நல்லது கிடையாது. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு. நன்றி.